ஹாய் அம்மா. ஹாய். என் குட்டி பையனோட பாத்திங் பவுடர் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். இதில் வந்து நான் மிக்சியில் தான் பவுடர் பண்ணியிருக்கேன். நல்லா நைஸாக பவுடர் ஆயிடுச்சு. இதில் வந்து என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னா, பச்சை பயிறு, வேப்பலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இதெல்லாம் வந்து ஒரு 1 வீக் வந்து ட்ரை பண்ண வச்சாலே போதும். நிழலில் காய வச்சாலே சூப்பராக ரெடி ஆயிரும். பச்சை பயிறு சேர்த்து அரைக்கிறதுனால நல்லா பவுடர் ஆகிடும். இதில் 1 ஸ்பூன் ஆட் பண்ணி குழந்தைங்களுக்கு குளிக்க வச்சாலே போதும். இது வரைக்கும் நான் என்னோடய குட்டி பையனுக்கு இப்போ 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. இது வரைக்கும் நான் சோப் யூஸ் பண்ணதில்லை. இந்த பாத்திங் பவுடர் தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ. இந்த பாத்திங் பவுடர் வந்து என் குட்டி பையனுக்கு நான் 4 மந்த் பேபியிலேருந்து இது தான் யூஸ் பண்ணுறேன். முதல்ல வந்து பச்சை பயிறு மட்டும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நீம் லீஃபு,